ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக். இந்த வீடியோவில் நம்ம ஃபூட்டிங் வந்து ஜல்லி போட்ட வீடியோ அது நம்ம பார்க்கலாம். கம்பி ஃபிட்டர்ஸ் வந்து கொஞ்சம் ரிமைனிங் இருந்தது, அதை கட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ப்ரீவியஸ் நைட்டு வந்து ஒரு 75% முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து ரிமைனிங் பெடல்ஸு கொஞ்சம் காலம்ஸ்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ மீன்வெயில் வந்து ஜல்லி போடுற ஆளுங்களை கூப்பிட்டு மிக்சர் மிஷின் வச்சு ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அந்த ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அதே போல் வந்து தண்ணி வந்து நாங்கள் எடுத்து தான் வாங்கி தான் டேங்கரில் வாங்கி தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். என்னென்னா இங்கே கொஞ்சம் உப்பு கலந்த மாதிரி தான் இருக்குது தண்ணி. ஸோ அது பேசிக்காக சரி வராததுனால பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது தண்ணி வந்து இருந்துக்கிட்டே இருந்தது. அதனால் வந்து நாங்கள் கலவையை கூட என்ன பண்ணாங்கன்னா தண்ணி கலக்காமல் அதே தண்ணி கொஞ்சம் யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணாங்க. இது இந்த மேட் அண்ட் காலம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு 1.5 ஜல்லி போடுற ப்ராசஸ். ஓகேங்களா? ஸோ லக்கிலி டெம்பரவரி இபி கனெக்ஷனும் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யாராவது புதுசாக பண்ணுறீங்கன்னா இதை வந்து ரொம்ப கேர் எடுத்து பண்ண சொல்லுங்கள். ஒரு 2-3 டைம்ஸ் கிராஷ் செக் பண்ணிவிட்டு அந்த லெவலெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தான் பண்ணணும். ஏன்னா ஃபியூ காலம்ஸ் வந்து இவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. அது அலட்சியமாக ஒரு தடவை கால்குலேட் பண்ணி அப்படியே விட்டுறாங்க. அது ஒரு மாதிரி தப்பாக போயிடுச்சு.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காலத்தோட வந்து நாங்கள் வாட்ரு சம்பு கட்டுறதுக்காகவும் ரெடி பண்ணியாச்சு. அதனால தான் ஒன்றா போட்டாச்சு இது ஆக்சுவலி. இந்த இடத்துலையும் வந்து மேஸ்திரி வந்து ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. என்னென்னா அந்த மேட் போட்டதுக்கப்புறம் அதை சுற்றி வந்து பலவை கட்டி ஒரு பாக்ஸ் மாதிரி போடுங்க அப்படின்னு. அதை அவங்க காதலே வாங்கிக்காமல் ஃபுல்லாக குழியில் கொட்டி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. ஸோ திக்னஸ் வந்து குறைஞ்சிடுச்சு. ஸோ இதையும் நீங்கள் வந்து புதுசாக கட்டுறவங்க, வீடு கட்டுறவங்க மைண்டில் வச்சுங்க, ஓகேவா? ஸோ ஸ்ட்ரிக்டாக சொல்லுங்கள். அது பாக்ஸ் போட்டு பாக்ஸ் மாதிரி கட்டினா தான் அந்த மேட்டுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து. இது வந்து என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ. இதில் மிஸ்டேக்ஸ் இருக்குமா அப்படிங்கிறது வந்து யாராவது தெரிஞ்சவங்க இன்ஜினியர்ஸ் வந்து கமெண்ட்ஸில் டிஸ்கஷன் கொடுத்தீங்கன்னா புதுசாக வர்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக எல்லாத்துக்கும் போட்டு ஒரு ஈவினிங் 7:30 வரைக்கும் ஆச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் லாஸ்ட்லாம் கொஞ்சம் டார்க்காக தான் இருந்தது. ஆல்மோஸ்ட் முடிச்சாச்சு. முடித்து இந்த ப்ராசஸ் வந்து அன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. என்னோடய வீடியோ அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, பை பாய்.